Hello friends, welcome to HolidayAbudhabi channel. இன்னைக்கு இந்த vlogல வந்து ஒரு weekend vlog, New Year special vlog தான் பார்க்க போறீங்க. நீங்க எல்லாரும் New Year வந்து நல்லா செலிப்ரேட் பண்ணிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்களும் வந்து நல்லாவே fireworksலாம் பார்த்து சூப்பரா என்ஜாய் பண்ணோம். நம்ம நியூ இயர்க்கு வந்து எங்க போலாம் அப்படினு பிளான் பண்ணிருந்தோம்னா அபுதாபில உள்ள ஷேக் ஜயத் ஃபெஸ்டிவல் தான் போலாம்னு பிளான் பண்ணியிருந்தது. அபுதாபில நிறைய இடத்துல கார்னிச் அங்கலாம் வந்து யாஸ் ஐலாண்ட் அங்கலாம் வந்து fireworks உண்டுன்னு சொல்லியிருந்தாங்க. பட் நாங்கள் வந்து இங்கே தான் போகலான்னு பிளான் பண்ணியிருந்தோம். இது வந்து நம்ம வீட்டுக்கு வந்து பக்கத்தில் கூட. லாஸ்ட் டைம் வந்து நாங்கள் ஃபெஸ்டிவல் போன டைம் வந்து ரொம்ப லேட் ஆகிடுச்சு. ரொம்ப இல்லை, ஒரு ஈவினிங் 8 o'clock மேலே ஆனதுனால ரொம்ப டிராஃபிக்காக இருந்துச்சு. உள்ளே என்ட்ராகவே முடியல. வண்டியெல்லாம் வந்து திருப்பி விட்டாங்க. ஸோ இந்த டைம் மிஸ் பண்ணிடக்கூடாது, சீக்கிரமே போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பிளான் பண்ணி மதியம் லன்ச் முடிச்சுட்டு ஒரு 3 o'clockலாம் நாங்கள் வந்து கிளம்பி போயிட்டோம். அங்கே போக ரீச் ஆக 4 o'clock ஆச்சு. அந்த டைமே வந்து ஃபுல்லாக எல்லோரும் அவ்வளோ கூட்டம் இருந்துச்சு. டிக்கெட் எடுத்து உள்ளே போயாச்சு. என்ட்ரி வந்து 10 dirhams. இதுக்கு 10 dirhamsக்கு ஒர்த்து அப்படின்னு சொல்லலாம். பார்த்திங்களா, உள்ளே நம்ம என்ட்ரு ஆயாச்சு ஃபெஸ்டிவல் சிட்டிக்குள்ளே. எல்லோரும் நல்லா குஷியாகிட்டாங்க, என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம இப்போ உள்ளே போய் ஒவ்வொரு கண்ட்ரிஸு அங்கே உள்ள என்னென்ன இதெல்லாம் போட்டிருக்காங்கன்னு பார்த்துட்டு நைட்டு ஃபயர்வொர்க்ஸும் பார்த்துட்டு போகலாம். மெயினாக இங்கே எதுக்கு வந்தோம் அப்படின்னா, அபுதாபியில் இங்கே தான் வந்து அப் டு 40 minutes வந்து நம்மளுக்கு வந்து ஃபயர்வொர்க்ஸ் வந்து நடக்க போகுது. இது வந்து கின்னஸ் ரெக்கார்டுக்காண்டி பண்ணுறாங்க. ஸோ அதனால தான் இங்கே வந்தது. என்ட்ரு ஆகும்போதே வந்து நம்ம ஃபஸ்ட்டு போனது வந்து எமராத்தி அவங்க பிளேஸுக்கு தான் வந்து போனோம். அங்கே போனால் அவங்களோட கல்ச்சுரல் ஹெரிட்டேஜ் வில்லேஜ் தான் வச்சுருந்தாங்க. ரொம்பவே பார்க்க அழகாக இருந்துச்சு. அந்த காலத்தில் அவங்க வந்து எப்படி இருந்தாங்க, அந்த மாதிரி ஒரு செட்டப் எல்லாம் வந்து ஃபிஷ்ஷிங் பண்ணது, அவங்களோட கல்ச்சர் ஃபுல்லாகவே எல்லாமே அவங்க அந்த காலத்தில் இருந்துச்சு. எப்படி வாழ்ந்தாங்க அதை தான் வந்து இந்த ஏரியா ஃபுல்லாகவே வச்சுருந்தாங்க. இங்கே வந்து நாங்கள் போகிறதுக்கு முன்னாடி ஒரு டான்ஸ் ஷோ வேறு நடந்துக்கிட்டு இருந்துச்சு. நாங்கள் கரெக்டாக என்ட்ரு ஆகும்போது அது முடிஞ்சிருச்சு. பார்த்திங்களா, இதுதான் அவங்களோட இது ஃபுல்லாக. இது முடிச்சுட்டு அப்படியே இதை விட்டு வெளியே வரும்போது வந்து ஆப்போசிட்டில் வந்து அவங்களோட கல்ச்சுரல் அண்ட் டூரிசம் அப்படின்னு ஒரு இது போட்டு யூஏயோட இது தான், அந்த கண்ட்ரிக்கு தான் வந்து ஃபஸ்ட்டு நம்ம போனோம். இது ஃபுல்லாகவே வந்து அவங்களோட ஃபிஷ்ஷிங் நெட்ஸு அந்த மாதிரி இந்த ஏரியா ஃபுல்லாகவே வந்து இந்த ஏரியா தான் வச்சுருந்தாங்க. ஒரு ஹெரிட்டேஜ் வில்லேஜ் அப்படின்னு தான் வந்து இதை சொல்லலாம். இது போக இவங்களோட ஃபுட் ஐட்டம்ஸு இதுவும் வந்து இங்கே வந்து கொடுத்துருந்தாங்க. அப்புறம் வந்து அவங்க சேல்ஸ்க்கு வந்து அபாயாஸு அந்த மாதிரி அவங்க யூஸ் பண்ணுற ட்ரெஸ்ஸஸ் அந்த மாதிரி ஐட்டம்ஸும் வச்சுருந்தாங்க. ஃபுட்டில் வந்து டம்ப்ளிங்ஸ் வச்சுருந்தாங்க, அவங்களோட ஃபேவரெட் இது. அதுக்கும் பார்த்தா அவ்வளோ லைன் நின்றுச்சு கூட்டம் வாங்குறதுக்காக. அது முடிச்சுட்டு நம்ம ஆப்போசிட்டில் அந்த டூரிசம் இதுக்குள்ளே போய் ஃப்ரீயாக வந்து அங்கே வந்து ஃபால்கன் வச்சு ஃபோட்டோஸ்லாம் எடுத்தாங்க. அதெல்லாம் ஃப்ரீ தான். அது முடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு பக்கத்துலேயே வந்து ஒரு லைப்ரரி மாதிரி ஓப்பன் பண்ணியிருந்தாங்க. அதுக்குள்ளே தான் இப்போ என்ட்ரு ஆகிருக்கோம். ஒரு குட்டி மியூசியம் அப்படிங்கிறது மாதிரி சொல்லலாம். இங்கே வந்து அவங்களோட நேஷனோட ஃபுல் இது எல்லாமே இருந்துச்சு. அவங்க எப்படி ஃபார்மேஷன் ஆனது, அந்த கண்ட்ரி இதானது அப்படிங்கிற மாதிரி ஃபுல் டீட்டெயில் எல்லாமே வச்சுருந்தாங்க. அவங்க கிங்கோட ஃபோட்டோஸ், அவங்களோட சைல்ட்ஹுட் ஃபோட்டோஸு, அதுக்கப்புறம் அந்த காலத்தில் அவங்க என்னென்ன யூஸ் பண்ணாங்க இது எல்லாமே டிஸ்பிளேக்கு வச்சுருந்தாங்க. பார்க்கவே அழகாக இருந்துச்சு. இதுதான் அவங்க ஃபார்மேஷன். இதெல்லாம் நீங்களே பாருங்கள். இங்கே பாருங்க அதில் போட்டிருக்காங்க பாருங்க. இதுதான் யூஏயோட மேப். இங்கே வந்து டிஸ்பிளே இது மாதிரி வச்சுருந்தாங்க.
இது போக வந்து ஃப்யூச்சர் மியூசியம் அது பார்க்குறதுக்காகவும் வந்து ஒரு டிஸ்பிளே, அந்த ஃப்யூச்சரில் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இது வச்சுருந்தாங்க. நீங்கள் போனீங்க ஷேக்ஸ்பியர் ஃபெஸ்டிவல் போனீங்கன்னா கண்டிப்பாக இந்த மியூசியம்குள்ளே போய் பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. இதுக்கு வந்து ஃப்ரீ என்ட்ரி தான், காசு எதுவுமே வந்து கிடையாது. உள்ளே வந்து தனியாக சார்ஜ்லாம் பண்ணல, நம்ம போய் பார்க்குறது தான். இதிலே வந்து கிட்ஸுக்கு வந்து பசில் ஏரியா அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. ஸோ கண்டிப்பாக வந்து உள்ளே போய் பாருங்கள் நீங்கள். மியூசியம்லேருந்து வர்றதுக்கே வந்து ஒரு 1 hour கிட்ட வெளியே வர்றதுக்கு டைம் ஆகிடுச்சு. வந்து அப்படியே பக்கத்தில் ஒரு ஏரியாக்குள்ளே போனால் கிட்ஸ் ஏரியா இருந்துச்சு. அங்கே வந்து ஃப்ரீ ஃபேஸ் பெயிண்டிங்கு, தென் கலர்ஸு, அந்த மாதிரி ஒர்க் ஆக்டிவிட்டீஸு, கிட்ஸுக்குள்ள ஆக்டிவிட்டீஸ் எல்லாமே ஃப்ரீயாக வந்து இது பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அங்கே போய் கொஞ்சம் நேரம் வந்து பிள்ளைங்களுக்கு எல்லாருக்கும் வந்து ஃபேஸ் பெயிண்டிங் அதெல்லாம் வந்து கொஞ்சம் நேரம் பண்ணிவிட்டு அவங்கள வந்து கலரிங் இதெல்லாம் பண்ண விட்டுட்டு அங்கேருந்து கிளம்புனோம். டைம் வந்து ஒரு 8 கிட்ட ஆகிடுச்சு. ஸோ சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே உள்ளே வந்து நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கெலாம் வந்து ரொம்ப இதெல்லாம் இல்லை. ஸோ அல்பேக்கா இருந்துச்சு, அது வாங்கி சாப்பிட்டுட்டோம். ஒரு 11:30 அந்த டைமில் வந்து ட்ரோன் ஷோ வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸ்டார்ட் பண்ணி ஒரு 15 minutes 20 அந்த கரெக்டாக 11:40க்கு அந்த டைமுக்கு ஆரம்பித்து 12 வரைக்கும் இருந்து அப்படியே வந்து ஃபயர் ஒர்க்ஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இது வந்து 4 கின்னஸ் ரெக்கார்டு வந்து ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. இது அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு ஃபயர் ஒர்க்ஸ் ட்ரோன் ஷோ. கண்டிப்பாக வந்து நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு.
கரெக்டாக ஒரு 12:40 அந்த டைமில் வந்து ஃபயர் ஒர்க்ஸ் முடிஞ்சிச்சு. நாங்கள் ஒரு 1 o'clock வந்து அங்கேருந்து கிளம்பியாச்சு. சரியான கூட்டம், வெளியே வரும்போதுக்கே வந்து டைம் அவ்வளோ எடுத்துச்சு. நாங்கள் ஒரு 2 o'clock ரீச் ஆகிட்டோம். இது நெக்ஸ்ட் டே எடுத்தது. இங்கே ஒரு பர்த்டே பார்ட்டி இருந்துச்சு, அதுக்கு தான். இங்கே இதுக்கு வந்து நாங்கள் முஷ்ரிஃப் போயிருந்தோம். முஷ்ரிஃப் பார்க்கில் தான் வந்து பர்த்டே பார்ட்டி. அங்கே நல்லா செலிப்ரேட் பண்ணி சாப்பிட்டுட்டு நைட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. இதுதான் இந்த வீக்கெண்ட் இப்படி தான் போச்சு. நம்ம சேனலில் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.